விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர் அண்டு கலப்பை சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு டிராக்டரை பற்றி பார்க்கலாம். என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னா ஸ்வராஜ் 855 FE. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடல். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 52 HP வரும். இந்த டிராக்டர் ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3050 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டி. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாப்பும் பம்பரும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டைரக்ஷன் கண்ட்ரோல் வால்வ் இருக்குங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா புக் அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 4 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் டிஸ்க் ஃப்ளோ சேல்ஸ்க்கு இருக்குங்க. டிஸ்க் ஃப்ளோவோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரதாதாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.